கடவுளின் பேரில் அதை லிங்க் பண்ண வேணாம். கர்மம் நாய் வரைக்கும் இல்லை. மனுஷனில் கூட நாய் மாதிரி இருக்கிறவனுக்கு இல்லை. மனுஷனில் கூட நாய் மாதிரி இருக்கிறவனுக்கு கர்மம் கிடையாது. அவன் ஏன்னா சும்மா விலங்கு மாதிரி வாழ்ந்துட்டு வந்துக்கிறான். நீங்கள் எல்லாருக்கும் எல்லாம் புரிய போகிறது இல்லை. அதனால் எல்லோரும் நீங்கள் எல்லாருக்காகவும் இறக்கப்படுறது நியாயமும் இல்லை. அவனுக்கு தெரியும். நான் நிறைய வாட்டி இந்த கதையை சொல்லிடுறேன்னு நினைக்கிறேன். திரும்ப கூட ஒரு வாட்டி கதை சொல்லலாம். சாமியார் மலை மேலே போனார், தண்ணி வைப்பார், எல்லா உயிரினமும் வந்து சாப்பிடும். சிங்கம், மான் எல்லாம் ஒன்றா தண்ணி குடிக்கும்போது மறந்துடும். ஒன்று வேட்டையாடிக்கிறதுக்கோ அடிச்சிக்கிறதுக்கோ மறந்து சாப்பிட்டு போவோம். இவர் போகும்போது அதே மாதிரி ஒரு குஷர் வைக்க அனுப்பி நிற்பான். ஐயோன்ட்டு சீரம் சார் தண்ணி ஊற்றும். இறைவா இவனை இப்படி சோதிச்சிட்டேன்ட்டான். தண்ணி எடுத்து போய் வச்ச உடனே எதுவுமே குடிக்க வரல, சண்டை போட்டுக்குது. கீழே வந்தால் எப்போவுமே ஒரு தேவதை இவனுக்கு சோறுலாம் ஆக்கி வச்சுன்னு இருக்கும். தேவதை இல்லை, சோறு தண்ணி இல்லை, நடக்கவே முடியல, இறங்குறதுக்கே முடியாமல் வந்து தடுமாறி வந்து உட்காந்தாரு. அவ்வளோ தேவதை சொல்ல, இவ்வளோ நாள் நான் உனக்கு ஹெல்ப் பண்ணதுனால கடைசி அவனுக்கு ஒரு உதவி செய்கிறேன், உனக்கு எவ்வளோ பெரிய திமிரு, கடவுள் வந்து சோதிச்சிட்டாடுற அளவுக்கு நீ கடவுளுக்கே புத்தி சொல்கிற அளவுக்கு பெரிய ஆகிட்டியே, நான் ஏன் உனக்கு பணிவிடை செய்யணுன்ட்டு போயிடுச்சு. புரியுதுங்களா எப்படின்னு? அப்படிலாம் கதை சொல்லி வச்சுக்கிறாங்க. இறைவனை சோதிக்கிறதுக்கோ இறைவன் செஞ்ச திட்டத்தில் எதுவும் நமக்கு தெரியாது தானே. நம்ம ஒரு பாட்டு மட்டும் தானே பார்க்குறோம். சினிமாவில் சில காட்சிகளை மட்டும் பார்த்துட்டு ஒரு முடிவுக்கு வர முடியாது இல்லை. சினிமாவிலேயே சில காட்சிகளை பார்த்துட்டு. அதனால் நீங்கள் வாழ்க்கையில் அதை பற்றி யோசிக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை. நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? நல்லா சாப்பிட்டீங்களா? உங்களை சுற்றி இருக்கிறவங்கள சந்தோஷமாக வச்சுக்கிறீங்களா? உங்கள் மனைவி மக்களோட மகிழ்ச்சியாக இருக்கிறீங்களா? உங்கள் அண்ணன் தம்பியில் மகிழ்ச்சியாக வச்சுக்கிறீங்களா? போதுமா? இப்படியே ஒருத்தருமே வச்சுருந்தா எப்படி இருக்கும்?